இன்னைக்கு வீடியோவில் டக்கு நம்ம வந்து ரெண்டு பேரை மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டட். எவ்வளோ சூப்பராக ரவுண்டாக பூத்துருக்கு பாருங்க. என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது பேர் ரவுண்டடுங்க. ஆனால் இது பார்க்க ரவுண்டாக இருக்கா இல்லையா? நேரில் வந்தால் மூஞ்சில் குத்துவேன் அப்படிங்கிறீங்களா? இது ரவுண்டாதுன்னு எனக்கும் அப்படி தாங்க தோணுச்சு ஃபஸ்ட் டைம். பட் என்னங்க பண்ணுறது, பேர் வச்சுட்டாங்க. இது பேர் ரவுண்டடுங்க. என் கண்ணுக்கெல்லாம் ரவுண்டாக தாப்பா தெரியுது. யார் யார் கண்ணுக்கு ரவுண்டாக தெரியலையோ அவங்கெல்லாம் பாவம் பண்ணுவாங்க. இன்னைக்கு உலகம் அப்படிதான் பொழைச்சிக்கிட்டு இருக்குது. ரவுண்டாக தெரியாட்டி ரவுண்டாக தெரியுது அப்படி சொல்லி ஆகணும். ஓகே, பியூட்டிஃபுல் இல்லை? வீடியோவில் பேரை மட்டும் சொல்லி கடகடன்னு ரெயிலிலேயே ஓட்டிடலான்னு பார்த்தா வாய் நிற்க மாட்டேங்குது. அம்மா தான் சொல்லுவாங்க, பூட்டி வச்சாலும் புணுங்குது, மூட்டி வச்சாலும் முணுங்குது. இது பேர் வந்து கொன்ஃபேன். ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன்ப்பா உங்களுக்கு. KHAW கான்ஃபேன், PHAEN அப்படிங்கிறது தான் ஸ்பெல்லிங். இல்லை ஒரு பிங்க் டீன்ச் வந்திருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. சம அழகு. கொத்து கொத்தா பூத்துருக்கு. மழை வந்தால் எனக்கு என்ன நம்ம பயம், ஐயோ நாளைக்கு பூத்துருவாங்களே எல்லாரும், எப்படா வீடியோ பண்ணுறது. மிஸ் பண்ணாலும் ஐயோ பூத்துது. நம்ம கண்ணு மட்டும் தானே பார்த்துச்சு, நம்ம தங்கங்கள்லாம் பார்க்கலேன்னு இருக்கும். ப்ளம், இதோட பேர் ப்ளம். இதுக்கு வச்சிருக்கலாம் ரவுண்டட்னு சொல்லிட்டு. சஜஷன்ஸ் கேட்டு பேர் வச்சாதான் என்ன. இது வந்து ப்ளம் இதோட பேர். ஓகே, பின்னாடி பாருங்க எப்படி இருக்கு, பிங்க் டென்ஷன் சொல்லிட்டு. ரெட் ஹைபிரிட். இவங்க மார்னிங் வந்தாலும் இவங்க அழகா வந்து நம்ம எடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தா மேக்கப் கலைஞ்சு வெளுத்துருவாங்க, இது மாதிரி வெள்ளையாயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க சீட்ஸ் இப்போ தான் எடுத்துக்கிட்டே பத்திரமா இடத்துல வச்சுட்டு வந்திருக்கேன். இது சீட்ஸ் கொடுக்குது. இது நம்மளோட ஸ்மால் பீச் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. ஸ்மால் பீச். இது என்னது பேரு? இது இருங்க வரேன். ஜூனியர் சப்டில் லேடி. நிறைய, அதாவது மொத்தமாக பார்க்கவும் அப்படியே வெறுத்து போயிடுது சில நேரத்தில். என்னடா நீங்கள் இப்படி பூத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. ஜூனியர் சப்டில் லேடி, கிரசாண்ட்ரா ட்ரீம்ஸ். இது ஒரு விதமான ஒரு ஆரஞ்சுங்க. இது என்ன கலர்னு சொல்லிட்டு ஆரஞ்சு மாதிரி கிரசாண்ட்ரா ட்ரீம்ஸ். அதுக்கப்புறம் இந்த இது நிறைய கேட்டீங்க. ஸ்ரீசாவாட் நிறைய பேர் கேட்டீங்க. நேற்றுக்கு பூத்தது பாருங்க, இன்னைக்கு எப்படி பல்லு இழிச்சுன்னு சொல்லி. அப்புறம் இன்னைக்கு எப்படி பூத்துருக்குது. இப்போதைக்கு நான் சேல் கொடுக்கலப்பா. இருக்குது ஸ்ரீசாவாட்டு ஒரு 30-40 பல்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கூட்டமாக நம்ம பார்த்துக்குவோம். அந்த மொட்டெல்லாம் வராங்க, எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். ஐடியா தானு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம சேல் கொடுப்போம். சேல் வாங்கணும்னு நம்மகிட்ட 8973338884 நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் விலாசத்தோடு வாங்க. சிசி ஃப்ளவரி. இன்னும் 2 நாள்ல சம்மர் டூர் இருக்கு. மொனார்க் மொட்டை பாருங்க, ஐயோ தாங்க முடியல என்னால. இவங்களால நான் சம்மர்ல ஊருக்கும் போக முடியல. என்ன பண்றதுனே தெரில. அங்க பாருங்க மொனார்க் எவ்வளோ முட்டு பாருங்க. ஐயோ இவங்க என்ன முட்டு. இது பேர் வந்து இது அது பேர் என்ன, நம்மளோட சம்பா. அது டீப்னஸ் பிங்க். ரொம்ப கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கேன். ஏன்னா அடினியம் ஒரு பக்கம் பூத்து தள்ளுது, அமர் லிலிஸ் ஒரு பக்கம் பூத்து தள்ளுது. என்ன பண்றது, எல்லாத்தையும் வீடியோ எடுக்கும்போது அப்படியே. பெலிக்கன், உண்மையிலே ஒரு வருஷம் முன்னாடிலாம் அந்த பெலிக்கனுக்கு நான் பட்ட அவஸ்தை இருக்கு பாருங்களேன். ஐயோ பெலிக்கன் ஒன்னாவது பூத்துற மாட்டியா. நான் கடவுள் பாருங்க எப்படி பண்ணியிருக்காருன்னு. ட்ரீம் கம் ட்ரூன்னு தோணுது. அதுக்கப்புறம் எதுவுமே இந்த உலகத்தில் நம்ம கைக்கு எட்டாதது அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. எவ்ரிதிங் இஸ் பாசிபிள் அப்படிங்கறது நான் நல்லாவே சொல்லுவேன். பெலிக்கன் தமிழச்சி கார்டன் தோட்டத்தில் இப்படி கொத்த. ஏன்னா என்னோட ஆர்வம் ரெயின்டில் மேல இருந்த அந்த ஒரு ரொம்ப அது மேலே இருந்த ஒரு நாட்டம்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு கொடுப்பனை கிடைச்சிது. சூப்பராக இருக்குது பாருங்க. வாவ், நம்ம வீட்டில் மட்டும் பூக்கிறது இல்லாமல் நம்ம செல்லக்குட்டி தங்கங்கள் எல்லார் வீட்லையும் இப்போ பூத்துட்ருக்கு. அதுதான் என்னோட பெருமையே. என்னமோ அது பெரிய எட்டா கனி மாதிரியும், இது நம்ம வீட்டில் பூக்காத கூட்டமாக மாதிரியும், என்ன ஒரு மாய பிம்பம். செம்மையாக பூத்துருக்குது பாருங்க பெலிக்கன். ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க. கண் எடுக்கவே முடியல, அவ்வளோ அழகாக பூத்துருக்குதுங்க. அது இல்லாமல் பாருங்கள் எத்தனை மொட்டு, 4 மொட்டு வேற இருக்குது. இந்த 4 பேர் சேர்ந்தும் பூத்துருந்தாங்கன்னா இப்படி 10 பூ ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல. ஃப்ளோட்டிங் கிளவுட். இதோட பேர் வந்து ஃப்ளோட்டிங் கிளவுட். நல்ல பேர் இதுக்கு. நல்லா ஒயிட் கலர் இப்படி அழகாக ஃப்ளோட்டிங் கிளவுட். இது சூப்பராக இருக்குது. பக்கத்தில் இவங்க பாருங்க, இந்த யங் லவ். அப்பா யங் லவ் வேற லெவல் பாணி. இங்கே பாருங்க யங் லவ் வெரைட்டி. யாருக்காவது நியூவாக வந்து கலெக்ட் பண்ண வரவங்கள்ட்ட யங் லவ் சொல்லும்போது சில நேரம் வேணான்னு சொல்லும்போது யங் லவ் வேணாமா, இதனால எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படா வேணாம் நம்ம சொல்ல தோணுது அப்படின்னு பார்த்தா எங்கிட்ட இதே மாதிரி இன்னொரு ரெட் இருக்குது சிஸ்டர் அப்படிம்பாங்க. அப்புறம் பூத்ததுக்கப்புறம் பார்த்துட்டு சிஸ்டர் யங் லவ் இருந்தால் கொடுங்களேன் அப்படிம்பாங்க. அப்போ நம்மளுக்கு கொடுக்க மனசு இருக்காது. ஏன்னா இப்படி கூட்டமாக பூத்து பார்க்கணுன்னு தோணும் இல்லையா. அதுதான் அங்கே பாருங்க 1 2 3 4 5 6 7 உள்ளே இருக்குது 8 மொட்டு இருக்குது இன்னும் பூக்கிறதுக்கு. அப்புறம் இது வேறு இப்படி கூட்டமாக சூப்பராக இருக்குல்ல.
மார்னிங் டெரஸ் வந்தோடனே என்னால் முடியலங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு ட்விங்கிள் ஸ்ட்ரெயின், இதுவும் வந்து பூ விடும்ப்பா நிறைய. அது பூ இல்லை, காய் விடும். 1 2 3 8 பெட்டல்ஸ் இருக்குது பாருங்கள். ட்விங்கிள் ஸ்ட்ரெயின் சூப்பராக இருக்குது. அதில் இதோட மொட்டு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீளமாக வரும். பின்னாடி வந்து பிங்காக இருக்கும். நாளைக்கு வந்து இது கலர் சேஞ்ச் ஆகும். இது அழகாக சீட்ஸ் கொடுக்கும், சூப்பராக சீட்ஸ் கொடுக்கும். ட்விங்கிள் ஸ்ட்ரெயின். வாவ் சம்பா, செம்ம கூட்டம். இதில் இன்னும் மொட்டை பாருங்கள் எத்தனை இருக்குன்னு சொல்லி. சம்பா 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 சம்பா. ஃபிக்ஸி ஹார்ட், இது ஒரு அழகான ஒரு ரெயின் லில்லிங்க. ஃபிக்ஸி ஹார்ட் செம்மையாக இருக்குல்ல. ஓ ஃபயர்ஃப்ளை, இங்கே பாருங்கள் ஃபயர்ஃப்ளை பாருங்கள். ஃபயர்ஃப்ளையும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 மொட்டு இருக்குதுங்க ஃபயர்ஃப்ளை. இங்கே பாருங்களேன் எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃபயர்ஃப்ளை. அழகு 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 ஃபயர்ஃப்ளை. கேண்டி ஃப்ளோர்ஸ் பாருங்கள், சூப்பரான கேண்டி ஃப்ளோர்ஸ் வந்து அழகாக இப்படி மடங்கி இருக்கணும். இதுதான் இதோட ஷேப்பே. நம்மளோட க்யூட் லேடி இப்படி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் கேண்டி ஃப்ளோர்ஸ். கூட்டமாக எப்படி இருக்காங்க பாருங்கள் கேண்டி ஃப்ளோர்ஸ். செம்மையாக இருக்கா. அதே மாதிரி ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். கோல்டு மில்க், இதுக்கு பேர் வந்து கோல்டு மில்க்கு. இதில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா பிங்க் ஷேடோவாக இப்படி வரும். இது கோல்டு மில்க், அது வந்து கேண்டி ஃப்ளோர்ஸ். லவ் லிபர்ட்டி நேற்றுக்கு டூரில் வந்தாங்க ஒருத்தவங்க, இன்றைக்கி டூரில் வராங்க ஒருத்தவங்க. லவ் லிபர்ட்டி. ரெட் டெவில் பாருங்களேன், ரெட் டெவில். இப்போ எத்தனை இடத்துல அப்லோட் பண்ணுறது, இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக். அம்மா சில நேரம் விட்டு போயிடுது. சில இடங்கள் அப்லோட் பண்ணாமலே விட்டுடுறேன் அந்த பூக்களை வந்து நான். அது பேர் வந்து ரெட் டெவில். ரெட் டெவில் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்கா ரெட் டெவில். பியூட்டிஃபுல் இல்லை ரெட் டெவில். அம்மா பேரை சொல்லி தான்ப்பா நான் எல்லாத்துலேயுமே வீடியோ சொல்கிறேன். தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த பேரை சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுக்கு நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு மெனக்கெட மாட்டேங்கிறீங்க, சோம்பேறித்தனம் படுறீங்க. லிஸ்ட்டு கேட்குறீங்க, லிஸ்ட்டு நான் எப்போயுமே கொடுக்க மாட்டேன். அடுத்து WN 2506ன்னு சொல்லிட்டு அதானே இந்த வெரைட்டி. வாடாவா WN 2506. இதுவும் வாடாவ்னு ஒரு வெரைட்டி இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் அப்பப்போ வர ஹைப்ரிட். இது ரொம்ப மார்க்கெட்டில் பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. பட் என் தங்கங்கள் வீட்டில் ஒரு 20 பேர் வீட்டில் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மஞ்சள் கலரில் டேபிள் ரோஸு. இது சன்ஷைன் லவ்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெயின் லில்லிப்பா இது. சன்ஷைன் லவ் ரெட்டும் எல்லோவும் கலந்துருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாகவே ரெட்டாக தான் இருப்பாங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெயின் லில்லி. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக ரெட்டு. முன்னாடி வந்து அந்த இது இருக்கும். பின்னாடி அந்த எல்லோக்கான சுவடு ஒன்று கூட இருக்காது, அந்த முன்னாடி மட்டும்தான் இருக்கும். பாருங்களேன் 2D கலர் மாதிரிக்க எப்படி இருக்குது. இது நம்மளோட இது பேர் வந்து ஜூனியர் ஓபியம். 2வது நாள். ஐயோ இன்னும் 10 ரோ இருக்குது. நான் எப்படி போய் எடுக்க போகிறேன்னு தெரியல. வெயில் ஏறிடுச்சு வேறு. மார்னிங் 7 மணிக்கு வந்ததுங்க மேலே. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து சேவ் பண்ணணும், அப்புறம் இன்ஸ்டாவில் போடணும், அங்கே இது பண்ணணும். அப்பா சாமி. ரெட் கார்டுங்க, ரெட் கார்டு அழகாக இந்த தடவை இந்த மாதிரி பூத்துருக்குது. நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஃபோட்டோவில் இப்படி தான் பார்த்தேன். ரெட் கார்டு அதே மாதிரி பூத்துருக்குது. ரெக்கார்டுன்னு வச்சுருக்கலாமோ. ரெட் கார்டு நிறைய பூத்துருக்கு பாருங்கள், நிறைய பூத்துருக்குது, மொட்டு இருக்குது. இதோட பேர் வந்து ரெட் கார்டு. யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ரெயின் லில்லி அவங்க பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. செம்மையாக இருக்கா. இது பிங்க் பேந்தர். லில்லிப்பே மாதிரியே தெரியும், ரவுண்டட் மாதிரியே தெரியும். இவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி தான். ஆனால் கலர் மட்டும் பிங்க் எல்லோ, கொஞ்சம் ஷேப் வேறு மாதிரி இருக்குது. பிங்க் பேந்தர். டை இப்போ வந்து ஷேப் வேறு மாதிரி இருக்குது. பட் சேம் இதே கலர் எவ்ரிதிங் பார்த்தீங்கன்னா நம்மளோட இது இருக்கும். ஜெயண்ட் ஒயிட் வந்து இந்த கலர் காம்பினேஷன் தான் சேம். பெட்டல் ஷேப் வந்து நம்மளோட ஃப்ளோட்டிங் க்ளவுட்லாம் எப்படி பட்டையாக வருது அந்த மாதிரி வந்திருக்கும். இது பெட்டல் ஷேப் வந்து இப்படி ஷார்ப்பாக முடியும். இது பேர் டை இப்போ இது பேர் நல்லா பார்த்துக்கோங்க. இது பேர் டை இப்போ. ஓகேவா. இது நம்மளோட சம்மர்ச்சில் இமேஜுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன், பர்ஃபெக்ட் இமேஜுக்காக. இது நம்மளோட சம்மர்ச்சில். இங்கே பாருங்கள் நம்மளோட பிம்சம்போ வயலட் கலரில் பூக்குதுங்க. ஆனால் அது ஏன் இவ்வளோ ரேட்டுக்கு அரைஞ்சு போச்சுன்னு தெரில. அவ்வளோ இருக்குது, ஆனால் பூத்துட்டே இருக்கும். இது நம்மளோட ஆரஞ்சு என்கே. நான் ஃபோட்டோ கூட எடுக்கலங்க. இதை எனக்கே ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ் வேணும். நான் என் வீடியோ தான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். ஆரஞ்சு என்கே. அப்புறம் ரெயின் லில்லிஸ் வாங்கிட்டு இப்போ ஆரஞ்சு என்கே ஃபோட்டோ மட்டும் எனக்கு அனுப்பி சிஸ்டர் லேபிள் பண்ணாமல் இருந்துட்டேன் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆரஞ்சு என்கே அனுப்புறீங்கன்னு வைங்களேன். எனக்கு சொல்ல தெரியாது இது ஆரஞ்சு என்கே தான் உண்மையிலே எனக்கு சொல்ல தெரியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிம்சம்போ கேட்டிங்கன்னா சொல்லிடுவேன், டை இப்போ கேட்டிங்கன்னா சொல்லிடுவேன், நான் ஈவன் டிவா கேட்டிங்கன்னா சொல்லிடுவேன். பட் ஆரஞ்சு என்கே மாதிரியே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஸோ எக்ஸாக்டாக இதுதான் இது அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னா நீங்கள் நாங்கள் லேபிள் போட்டு கொடுக்குறோம் இல்லையா, அதுலேருந்து அப்படியே கரெக்டாக கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று குழப்பி வச்சுட்டு சிஸ்டர் இதுவா அதுவான்னு கேட்டால் எனக்கு தயவு செய்து சொல்ல தெரியாது. நான் உங்ககிட்ட ஓப்பனாகவே தான் சொல்கிறேன். இல்லை நான் ஐஎம் வெல் வர்ஸ்ட், எனக்கு இதில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ், இத்தனை வகை வச்சுருக்கேன் அப்படி சொல்லிடுவேன். எந்த டானாலையும் முடியாது இது, சரியா? அதனால் தயவு செய்து இந்த இதை வந்து அது மாதிரி தமிழச்சி கார்டனோட ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, நான் எப்பவுமே எடிட் பண்ண மாட்டேன். இமேஜஸ் வந்து ரெயின் லிலிஸ் நான் எடிட் பண்ண மாட்டேன். ஆஸ் இட் இஸ் என்ன பூக்குதோ நேச்சுரலாக என்ன இருக்கோ அதுதான் வந்து நான் கூட எடிட்னா நேம் ஆட் பண்ணுவேன், வாட்டர் மார்க் போடுவேன். பட் கலரை வந்து நான் எடிட் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு இந்த கலர் என்கிட்ட நம்பி வாங்குறீங்கன்னா அது உங்கள் வீட்டில் அந்த கலரில் பூக்கணும். அதுவே சம்டைம் என்ன ஆகுது, லைட்டாகவும் சில டார்க்காகவும் பூக்குது. இப்போ நீங்கள் பாருங்களேன், பிம்சம்போ இருக்குது, இங்கே டார்க்காக இருக்குது, அந்த பக்கம் லைட்டாக இருக்குது, இங்கே இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதை எடிட் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு எங்கேயாவது எடிட் பண்ண ஃபோட்டோஸை தூக்கிட்டு வந்துட்டு என்கிட்ட கேட்காதீங்க ப்ளீஸ். எங்கே பார்க்குறீங்களோ அங்கே கேட்டுருங்க. மெசேஜ் கன்வே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் நான் கரெக்டாக. இது வந்து ஆரஞ்சு என்கே சூப்பராக இருக்குது பாருங்க. பச்சை சுற்றி நடுவில் ஆரஞ்சு சான்ஸே இல்லை. டிவா சூப்பர் டிவா.